அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அல்லது டிஸ்க் பல்ஜ் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்க்கு யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா தண்டுவட பிரச்சனைங்கிறது ஒரு காமன் ப்ராப்ளமாக வந்துட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் தான். அதிகமாக டூ வீலர் ட்ராவல் பண்ணுறது, இல்லை அதிகமாக நம்ம ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுறது, வெயிட் அதிகமாக இருக்கும், அதை வச்சுட்டு அந்த வெயிட்டோடு நம்ம நிறையா வேலை செய்கிறது, இது மாதிரி தொடர்ந்து பண்ணுறப்ப தண்டுவடத்தில் நிறைய பேத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய வேலை செய்யக்கூடிய பொசிஷன் கரெக்டாக இல்லைன்னா கூட தண்டுவடத்தில் ப்ராப்ளம் வரும். அல்லது டூ வீலரில் போகிறோம், வண்டியிலலாம் போயிட்டு இருக்கப்போ ஏதாவது சின்ன கீழே விழுந்தது, ஒரு சின்ன ஒரு மைனர் ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி நடக்கிறப்ப தண்டுவடத்தில் அடிபட்டிருக்கும். அந்த டைமில் நமக்கு அது பெரிய இஷ்யூவாக இருக்காது. ரைட், ஒன்றும் காயமே இல்லையேன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட அசால்ட்டாக விட்டுருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள ஏதாவது டேமேஜஸ் இருக்குங்கிறது உடனே தெரியாது. நாளடைவில் பார்த்திங்கன்னா ஒரு பேக் பெயின் இருந்துகிட்டே கண்டினியூஸாக நம்ம தொடர்ந்து உட்காந்தாவோ இல்லை டூ வீலர் ட்ராவல் பண்ணாலோ இல்லை ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்ப தண்டுவடத்தில் லைட்டாக ஒரு பெயின் இருக்கும். இது மாதிரி கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபர்தராக நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு நம்ம எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தோம்னா தண்டுவடத்தில் வீக்கமாக இருக்குது அல்லது தண்டுவடத்தில் கொஞ்சம் அந்த டிஸ்க் விலகின மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் வரும். அது நமக்கு லம்பார்லேயும் வரலாம், இல்லை என்ன ரீஜனில் வருதோ அந்த ரீஜனில் பார்த்திங்கன்னா ஒன்று தண்டுவடத்தில் வீக்கம் அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் ரிப்போர்ட் வரும். சில கண்டிஷன்ஸ் பார்த்தா டிஸ்க் விலகின மாதிரி வரும். என்ன கண்டிஷன்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்காமல் விட்டுட்டு என்னன்னா ஃபர்தர் டேமேஜஸ் வரும். இப்போ தண்டுவடத்துலேயே பார்த்திங்கன்னா டிஸ்க் பல்ஜாக இருக்குன்னா அந்த பல்ஜஸ் நம்ம குறைக்கல அப்படின்னா அடுத்தடுத்த டிஸ்க் அது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தண்டுவடத்தில் டிஸ்க் லைட்டாக விலகின மாதிரி இருக்குன்னா அந்த விலகின என்னாகும், பக்கத்தில் ஒரு நரம்பு அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தம் கொடுத்துச்சுன்னா அதுக்குரிய காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். அந்த டிஸ்க்கு விலகினது சரி பண்ணலைன்னா அடுத்தடுத்த டிஸ்கெல்லாம் அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தண்டுவட பிரச்சனைங்கிறது காமனாக வருது. எப்படி வருதுன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் ஒன்று ஓவர் வெயிட் வச்சுட்டு நிறையா ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனாலையும், அதிக டூ வீலர் ஓட்டுறது, அதிக நம்ம கார் டிரைவிங் பண்ணுறது, அதில் நம்முடைய ப்ரொஃபஷனலை பொறுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ நம்மளுடைய எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணாமல் இருக்கிறோம், அல்லது வாக்கிங் ப்ராப்பராக பண்ணாமல் ஏதாவது நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு சரியாக இல்லை, அல்லது ஏதாவது இன்ஜுரி ஆச்சுன்னா தண்டுவடத்தில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் சில கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக சர்ஜரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கண்டிஷன்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் போதும், ரெஸ்ட் எடுத்தால் போதும், மைல்டு கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணலான்னா யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை ப்ராப்பராக நம்ம அப்ரோச் பண்ணிவிட்டு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா டிஸ்க் பல்ஜினஸும் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி டிஸ்க் விலகினதும் கண்டிப்பாக மாறுதல் வரும். அதுக்குன்னு சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது. அதுதான் நம்ம யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் பண்ணுறோம். இப்போ ஒரு பேஷண்ட்ஸ் வராங்க, அவங்க டிஸ்க் விலகி இருக்குது அல்லது வீக்கமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதுக்குன்னு சில யோகா இருக்குது. இப்போ தண்டுவடத்துக்குன்னு அந்த டிஸ்க் பல்ஜினஸுக்கும் சரி, டிஸ்க் விலகினதுக்கும் சரி யோகா பயிற்சி இருக்குது. அதை ப்ராப்பராக முறையாக கற்றுக்குறோம். அந்த யோகா மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஓவர் வெயிட் இருந்துச்சுன்னா வெயிட்டை குறைக்கணும். வெயிட்டை குறைச்சோன்னா தண்டுவடத்தில் அந்த மசில் பல்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தத்தை குறைக்கும். அதனாலே நமக்கு டிஸ்க்கு கொஞ்சம் ஃப்ரீனஸ் வரும். ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறப்போ ஆயில் மசாஜ் இருக்கும், ஹாட் வாட்டர் ஒத்தடம் இருக்கும், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட், மெழுகு ஒத்தடம் கொடுக்கறது, அப்புறம் பேக்கு, ஐஸ் பேக் ஒத்தடம் வைக்கிறது, அதுக்கப்புறம் புத்துமண் ட்ரீட்மெண்ட், ஸ்டீம் பாத், இது எல்லாமே நமக்கு தண்டுவடத்தை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் அந்த டிஸ்கோடைய பல்ஜஸை குறைக்கிறதுக்கும் டிஸ்க் விலகினதை சரி பண்ணுறதுக்கும் இது எல்லாமே சப்போர்ட் பண்ணும். யோகா மற்றும் இயற்கை மருந்துங்கிறது ஒரு சிங்கிள் ட்ரீட்மெண்ட், கம்பைன் ட்ரீட்மெண்ட் தான். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் சின்ன சின்ன வகையில் நமக்கு உள்ள மாறுதல் கொடுக்குறப்ப படிப்படியாக அந்த தண்டுவடத்தினால் பிரச்சனை வரக்கூடிய வலி குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால் உங்களுக்கு தண்டுவடத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அலோபதி கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, இல்லை எக்ஸ்ரே ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டோடு சேர்த்து அவங்க கொடுக்குற மெடிசன்ஸையும் எடுத்துக்கலாம். நம்ம கம்ப்ளீட் ரிலீஃபுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்குறப்ப உங்களுக்கு ஃபர்தர் டேமேஜ் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் அது. அதே மாதிரி கம்ப்ளீட் க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் நம்ம சர்ஜரி போடணும் அவசியம் இல்லை. சில கண்டிஷன்ஸ் வெஸ்டர்னாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சர்ஜரி தான் போகணும். மைல்டு கண்டிஷனை பொறுத்தளவு நம்ம தாராளமாக இந்த டிஸ்க் பல்ஜினஸ்க்கும் டிஸ்க்கு விலகினதுக்கும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணி பார்க்குறப்ப தான் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு 10 நாளோ 15 நாளோ தங்கி நம்ம ரெஸ்ட்டும் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் ஒரு நாளைக்கு 2 நேரம், காலையிலே சாயங்காலம் 2 நேரம் யோகா பண்ணுறது, ரெஸ்ட்டு ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் கம்பைன் பண்ணுறப்ப ஃபாஸ்ட் ரெக்கவரி வரும். இது வரைக்கும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் தண்டுவட பிரச்சனை இல்லை. ஒன்று டிஸ்க் பல்ஜாக இருக்கட்டும், இல்லது டிஸ்க் விலகினது, அதுக்கு இயற்கை மற்றும் யோகா எந்த வகையில் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இது சம்மந்தமாக உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலையோ யாருக்காவது தேவையாக இருந்துச்சுன்னா தாராளமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு முறையான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப கம்ப்ளீட் ரிலீஃப் கிடைக்கும். வேறொரு வீடியோவில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்க்கு என்னென்ன
ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.